சுவாமி விவேகானந்தரின் கண்டனங்கள். கிறிஸ்துவ பாதிரிகளை கிறிஸ்துவின் பேரால் இந்து சமயத்தை தூற்றுவதை நிறுத்துங்கள். ஏதோ சில மதங்களுக்கு நான் விரோதி என்பது உண்மையல்ல. பாரதத்தில் உள்ள கிறிஸ்துவ பாதிரிகளுக்கு நான் எதிரி என்பதும் பொய்தான். ஆனால் அமெரிக்காவில் அவர்கள் பணம் திரட்டுவதற்காக கையாளும் முறையை நான் எதிர்த்து ஆட்சேபிக்கிறேன். ஹிந்து தாயானவள் தனது குழந்தைகளை கங்கையில் ஏறுவதாக ஒரு படம் சித்தரிக்கப்பட்டு குழந்தையின் பள்ளி பாட புத்தகத்தில் வெளியாகியுள்ளது. இதன் அர்த்தம் என்ன? அதிகமாக இரக்க உணர்ச்சி எழுப்பி அதிகமான பணம் பெற வேண்டி தாய் கருப்பு நிறமாகவும் குழந்தை வெள்ளை நிறமாகவும் காட்டப்படுகின்றனர். வேறு சில படங்களில் ஒரு மனிதன் தனது மனைவியை சிதையில் வைத்து கொளுத்துவதாக சித்தரிக்கப்படுகிறது. ஏனெனில் கொளுத்தப்பட்ட அந்த மனைவி பிசாசாக மாறி மனிதனின் எதிரியை துன்புறுத்துவதற்காக அப்படி செய்வதாக காட்டப்பட்டுள்ளது. இதன் அர்த்தம் என்ன? பெரிய ரதங்கள் மனிதர்களை நசுக்கிக் கொள்வதாக படம் போட்டிருக்கிறார்களே, இதன் பொருள் என்ன? சில நாட்களுக்கு முன் குழந்தைகளுக்காக ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டிருந்தது. அதில் அந்த பாரதிகளில் ஒருவர் தமது கல்கத்தா விஜயத்தை பற்றி கதையாக சொல்லுகிறார். மதவெறி பிடித்த மக்கள் மீது ஏறி கல்கத்தா வீதிகளில் ரதம் ஓடியதை தாம் கண்டதாக கூறுகிறார். மெம்பிஸ் என்ற ஊரில் இந்த பாரதிகளில் ஒருவரின் பிரசங்கத்தை கேட்டேன். பாரத நாட்டின் ஒவ்வொரு கிராமத்திலும் சிசுக்களின் எலும்புகள் இறந்த குளங்கள் இருப்பதாக கூறினார். கிறிஸ்துவின் சிசியர்களாகிய இவர்களுக்கு இந்துக்கள் என்ன செய்துவிட்டார்கள்? ஒவ்வொரு கிறிஸ்துவ குழந்தைகளுக்கு இந்துக்களை தீயவர்கள், கொடியவர்கள், உலகிலுள்ள பயங்கரமான பிசாசுகள் என்று அழைக்க கற்றுக் கொடுக்கிறார்களே, ஏன்? கிறிஸ்துவர் அல்லது அனைவரையும், குறிப்பாக இந்துக்களை வெறுப்பதற்கு கற்பிக்கிறார்கள். இந்த நாட்டில் குழந்தைகளுடைய ஞாயிற்றுக்கிழமை பள்ளிகளின் பாட புத்தகத்தில் இப்படி கற்பிப்பது ஒரு அம்சமாகும். ஏனெனில் குழந்தைகளை தமது சில்லறை காசுகளை அப்பொழுதுதானே தருவார்கள். சத்தியத்திற்காக அல்லாமல் போனாலும் தமது சொந்த குழந்தைகளை நீதி நெறி உணர்ச்சி பாழாகாமல் இருப்பதற்காவது கிறிஸ்துவ பாதிரிகள் இது போன்ற காரியங்களை நடக்க விடக்கூடாது. அப்படி கற்பிக்கப்பட்ட குழந்தைகள் வளர்ந்து பெரியாளாகும் பொழுது இரக்கமற்ற கொடிய மனம் படைத்த ஆண் பெண்களாக ஆவதில் என்ன ஆச்சரியம்? முடிவில்லாத நரகத்தில் நடக்கும் சித்திரவதைகள், அங்கு எரிகின்ற நெருப்பு, எரிகின்ற கந்தகம், இவை பற்றி எவரால் அங்கு பயங்கரமாக வர்ணனை பண்ண முடியுமோ அவருக்கு ஆசாரமுள்ள கிறிஸ்தவர்களிடையே உயர்ந்த மதிப்பு. இந்த நாட்டில் புத்தியர் ஊட்டும் பிரச்சாரம் என்று செய்கிறார்களே, இதை கேட்க போய் வந்த எனது நண்பருடைய வீட்டில் இருந்த வேலைக்கார பெண் அதன் விளைவாக பைத்தியகார ஆஸ்பத்திரிக்கு அனுப்பப்பட வேண்டிய கதிக்கு வந்து விட்டாள். நரகத்தீயும் கந்தகமும் பற்றி வர்ணனை அவளால் தாழ முடியாத அளவுக்கு போய்விட்டது. இந்து சமயத்தை விரோதமாக சென்னையில் இருந்து வெளியாகும் புத்தகங்களைத்தான் பாருங்களேன். கிறிஸ்துவ சமயத்துக்கு விரோதமாக ஒரு ஹிந்து இதுபோல் ஒரு வரியேனும் எழுதினால் பாரதிகள் அபாய கூக்குரல் எழுப்பி பழிவாங்க துடிப்பார்கள். எனது நாட்டு சகோதரர்களை, ஒரு ஆண்டுக்கு அதிகமாக நான் இந்த நாட்டில் இருந்திருக்கிறேன். அநேகமாக இந்த சமுதாயத்தின் எல்லா மூலை முடுக்குகளையும் நான் பார்த்துவிட்டேன். நிலையை ஒப்பிட்டு பார்த்தால் பாதிரிகள் உலகோரிடம் கூறுவது போல் நாம் பிசாசுகள் அல்ல. அதுபோலவே இந்த பாதிரிகள் உரிமை கொண்டாடுவது போல் அவர்கள் தேவதூதர்களும் அல்ல. ஒழுக்கமின்மை, குழந்தை கொலை, இந்து திருமண முறையுள்ள தீமையை இவை பற்றி இந்த பாதிரிகள் எவ்வளவு குறைவாக பேசுகிறார்களோ அவர்களுக்கு நன்மை. சில நாடுகளில் உண்மையாக நடக்கின்ற சம்பவங்களை பார்த்தால் இந்து சமுதாயத்தை பற்றி பாதிரிகள் திட்டுகிற கற்பனை சித்திரம் ஒன்றும் இல்லை என தோன்றும். பிறரை தூசிப்பதற்காக கூலி வாங்குகின்ற மனிதனாக ஆவது என் வாழ்க்கையின் நோக்கம் அல்ல. இந்து சமுதாயம் குறைகளற்றது என்று நான் உரிமை கொண்டாட மாட்டேன். பல நூற்றாண்டுகளாக ஏற்பட்ட துரதிர்ஷ்டங்களின் விளைவாக ஏற்பட்டுள்ள குறைகள், முளைத்துள்ள தீமைகள், இவை பற்றி என்னை விட அதிகமாக தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. அந்நிய நாட்டு நண்பர்களே, நீங்கள் உண்மையான அனுதாபத்துடன் அழிப்பதற்காக வராமல் உதவுவதற்காக வருவீர்களானால் இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆனால் தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கும் மக்களிடத்தை காரணமில்லாமலும் காரணத்துடனும் இடைவிடாமல் நீங்கள் தூற்றுகிறீர்கள். இதனால் எல்லாம் எங்கள் சொந்த நாடுகள் தான் ஒழுக்க தரத்தில் உயர்ந்தது என்பதை வெற்றிகரமாக ஊர்ஜிதப்படுத்துவதற்காக நீங்கள் நினைத்தால் பச்சையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓரளவாவது நியாயத்துடன் இரண்டையும் ஒப்பிட்டு சீர்தூக்கி பார்ப்பீர் ஆயின்
இந்து இனம் உலகில் மற்ற எல்லா இனங்களை விட ஒழுக்க தரத்தில் தலையை தூக்கி உயர்தலில் உள்ளது. உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.